வெல்கம் டு ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது பிகாஸ் யூ வாட்சிங். உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. டென்ஷன் ஆகாதீங்கண்ணே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய ரமேஷ் பேசுறேன். அண்ட் இன்னைக்கு நம்மளுடைய சகலகலா டாக்டர் செக்மெண்ட்ல நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சரியான நேரத்துல சரியான விஷயங்களை சரியா புரிஞ்சுக்காம அதுக்குண்டான சரியான பாதுகாப்பு வழிமுறைகளை நம்ம பின்பற்றாம இருந்ததோடைய விளைவு தான் கடந்த ஒரு 5-6 மாசமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அண்ட் இன்னும் நம்ம இதுல இருந்து வெளிவரவே இல்லை. கூடிய சீக்கிரம் கண்டிப்பா வந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஏன்னா படிப்படியா வந்து ஒரு சில முன்னேற்றங்கள் அங்கங்க பார்த்துட்டு இருக்கோம். பட் இதுக்கிடையில வந்துட்டு இதை விட மோசமா இன்னொரு சிச்சுவேஷன் நம்ம சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்தது இந்த விஷயம். பட் இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஸ்டில் நம்ம வந்துட்டு ஏற்கனவே செஞ்ச ஒரு தப்பை வந்து நம்ம பண்ணிடக்கூடாது அப்படிங்கறதுனால அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அண்ட் அதுக்குண்டான தற்காப்பு முறைகள் இப்போ இருந்தே நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறத பத்தி சொல்லணும்னு இருந்தேன். ஸோ அதுக்கான பதிவு தான் இது. ஸோ மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க இன்னைக்கு தான் உங்களுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அண்ட் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அந்த ஆல் செலக்ட் பண்ணிக்கங்க. சோ தட் நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா நல்ல வீடியோஸ்களையுமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். சரி வாங்க கண்டென்ட் குள்ள போலாம். யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க. இந்த கோவிட் சிச்சுவேஷன் பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்துல வெளிநாடுகள் அங்கங்க ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கும்போது நமக்கு எச்சரிக்கை கொடுக்கும்போது நம்ம அதை பெருசா நம்ம கண்டுக்கவே இல்லை. ரொம்பவே ஒரு எப்படி சொல்றது, ஒரு அலட்சியமாகவும் அஜாக்கிரதையாகவும் இருந்தோம் அப்படின்னு சொன்னா அதை கண்டிப்பா யாராலையும் மறுக்க முடியாது. ரொம்பவே கேர்ஃப்ரீயா நம்ம நாட்டுக்கு வந்தா பாத்துக்கலாம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்தா பாத்துக்கலாம், நம்ம தெருவுக்கு வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மெத்தனமா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா சொல்லிதான் ஆகணும். ஸோ அதோட விளைவை தான் நம்ம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறது. அண்ட் அது கொடுத்த சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் நம்ம எதுவுமே நம்ம வழிபற்றலை. அண்ட் இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கோவிட் விஷயம் வந்துட்டு தொட்டா ஸ்ப்ரெட் ஆகும் அண்ட் உமிழ்நீர் மூலமாக வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதனால மாஸ்க் எல்லாம் போட்டுங்க நிறைய வகையான விஷயங்களை சொன்னாங்க. இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தினசரி சுவாசிக்கிற நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி நம்ம சுவாசிக்கிற அந்த காத்திலே கலந்துருக்கும். அது மேபி வைரஸா இல்லை எப்படி என்ன அப்படிங்கிறத பத்தின ப்ராப்பரான டீடைல்ஸ் எனக்கு தெரியல. எனக்கு இந்த விஷயங்கள் தெரிய வந்ததும் இதை சொல்லலாமா, எல்லாரும் நம்புவீங்களா, இல்ல இத என்னன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவெஸ்சன் மார்க்ல நான் வந்துட்டு ஷேர் பண்ணல. பட் நாளுக்கு நாள் வந்துட்டு நடக்கிற ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பேருக்கு வந்துட்டு ஆன்மீகம் ரீதியா நம்பிக்கைகள் இருக்கு அண்ட் ஆயுர்வேதம் அண்ட் தென் மூலிகைகள் சார்ந்த இதுலலாம் வந்துட்டு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஓரளவுக்கு எல்லாருமே நம்பிக்கை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஏன்னா பார்க்க போனா நமக்கு இந்த கோவிட்ல வந்துட்டு அலோபதி மருந்துகள் வந்துட்டு பயன்படுறதை விட நம்ம சித்த மருத்துவமும் மூலிகைகளும் வேர்களும் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான் வந்து நமக்கு ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா அதை நிச்சயமே யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ அந்த வகையில் அப்படிப்பட்ட ஒரு பதிவும் தான் இது வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்றதை மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான ரெமிடிஸும் வந்துட்டு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. அண்ட் எனக்கு தெரிய வந்த அந்த விஷயங்களை வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதை டெஃபினட்டாக முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணி ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் வந்துட்டு ரொம்ப ஓவரா இருக்கு, இதை தொடாதீங்க அதை தொடாதீங்க அண்ட் ஸ்கிப் பண்ணாதீங்க இப்படியெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்தலாம் அண்ட் நம்மளை கொஞ்சம் பாதுகாப்பா பார்த்துக்கலாம். பட் காத்துல பரவுது, நம்ம சுவாசிக்கிற காத்துல இருக்கு, ஸோ அதனால வந்துட்டு சுவாசிக்காதீங்க அப்படின்னு சொன்னா முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? ஸோ அதுக்குண்டான ரெமெடி என்ன? ஸோ அதுல இருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்க போறோம்? இதை கேட்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. இது வந்து உங்க யாரையுமே பயமுறுத்துறதுக்கான ஒரு பதிவு கிடையாது. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் பண்றதுக்கான ஒரு பதிவு தான் இது. ஸோ தயவு செஞ்சு யாருமே தப்பா எடுத்துக்காதீங்க. என்னடா ஆல்ரெடி நம்ம எல்லாம் ஒரு டிப்ரெஷன்ல ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம், மறுபடியும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டை சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்துட்டு கொஞ்சம் கசப்பா இருந்தாலுமே அதுக்கு முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையா நம்ம வந்துட்டு என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ அதுக்கான பதிவு தான் இது. ஸோ தயவு செஞ்சு யாருமே தப்பா எடுத்துக்காதீங்க, நான் திரும்பவும் கேட்டுக்கிறேன். அண்ட் இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சமீபத்தில் லெபனான் நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம் எல்லாருக்குமே நிச்சயமா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 நாள் முன்னாடி தான் நடந்தது. அண்ட் இந்த வெடி விபத்தில் வாயு வந்துட்டு வெளியானது கிட்டத்தட்ட அந்த ஃபர்ஸ்ட் டேலேயே வந்துட்டு அரௌண்ட் ஒரு 250 கிலோமீட்டர்ஸ் சம்திங் நினைக்கிறேன் அந்த சரௌண்டிங்ஸ்க்கு வந்துட்டு இருக்கிற காத்துல வந்துட்டு அது கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. அண்ட் அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போது அந்த அமோனியம் நைட்ரேட் வந்துட்டு நம்ம உடலுக்கும் நமக்கும் ரொம்பவே மோசமானது. அது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆளை கொள்ளும் அப்படின்றாங்க.
அண்ட் அந்த விபத்தில் அந்த சமயத்தில் இறந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் மேற்பட்டவங்க அண்ட் ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு ரொம்பவே சிவியராக பாதிக்கப்பட்டிருக்காங்க அண்ட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய உடைமைகளையும் வீடுகளையும் எல்லாத்தையும் இழந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இதெல்லாம் வந்துட்டு அந்த டேல அந்த ஸ்பாட்ல நடந்தது. பட் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட மோசமாக ஒரு மிகப்பெரிய நிகழ்வு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா அந்த காற்றை அவங்க வந்துட்டு நாளுக்கு நாள் நிமிடத்துக்கு நிமிடம் வந்துட்டு சுவாசிக்கிறதுனால. ஸோ இதை பார்த்ததுன்னா எனக்கு வந்துட்டு நான் இன்னுமே டிலே பண்ணக்கூடாது, நான் இமீடியட்டாக இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் நம்ம நாட்டிலேயே வந்துட்டு ஒரு மாநிலத்தில் ஏற்பட்ட ஒரு விஷவாயு கசிவு உங்களுக்கு எல்லாம் மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு 1-2 மாதத்துக்குள்ளார தான் நடந்தது. அண்ட் அந்த விஷவாயு கசிவுனால எவ்வளவு மிருகங்கள், ஆடு மாடுகள் எல்லாமே வந்துட்டு ரோட்ல வாயிலிருந்து நுர தள்ளி இறந்துருந்தது. அண்ட் தென் வழி நடந்துட்டு போறவங்க எல்லாம் வந்துட்டு அந்த காற்றை சுவாசிச்சு மயக்கம் போட்டு விழுந்தாங்க. ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு ஆளானாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம செய்தித்தாள்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் பார்த்துருப்போம். ஸோ இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எந்த ரூபத்தில் வரும், எப்படி வரும் அப்படிங்கிறது யாராலையும் சொல்ல முடியறதில்ல. பட் முடிஞ்ச வரையும் அது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, வருமுன் காப்போம் அந்த பின் வந்து பயனில்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அது ரொம்ப ரொம்ப சரியானது. அதை இன்னுமே நம்ம உணரல அப்படின்னாக்கா நம்மளை நாமளே காப்பாற்றிக்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்மளை நாமளே காப்பாற்றிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை நம்பி நம்மளை சுற்றி பல பேர் இருக்காங்க, நம்ம ஃபேமிலி இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சுற்றம் சூழல் எல்லாருமே இருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை நம்புறாங்களோ நம்மளையோ சொல்றது நம்மளுடைய கடமை. ஸோ அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஓகே. அண்ட் இந்த பதிவு மூலமாக வந்துட்டு பார்த்து ஏதோ ஒரு சிலர் வந்துட்டு இதை எடுத்து ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தது அண்ட் அவங்களை பாதுகாத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இது மூலமாக வந்துட்டு நான் என்னோட நிகழ்வுக்கு வந்துட்டு நடக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது, நான் கேள்விப்பட்டது அண்ட் தென் தெரிய வந்த விஷயங்கள் வந்துட்டு பொய்யா இருக்கணும், இந்த மாதிரி ஒரு தருணமே ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதான் வந்துட்டு நான் ரொம்பவே ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது பொய்யா போச்சு நடக்கலை அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பட் இருந்தாலும் நாம் இந்த சொன்ன இந்த வழிமுறைகள் அதுலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கான தற்காப்பு முறைகள் வந்துட்டு நம்மளை எந்த வகையிலையும் பாதிக்காது. இன்ஃபேக்ட் பார்க்க போனீங்கன்னா பல வகைகள் நம்மளை வந்துட்டு சேஃப்கார்ட் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். பிகாஸ் அதில் ஒரு 3 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க மெயினாக. அந்த 3 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஈஸியாக ஃபாலோ பண்ண முடிகிற ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். மெயினாக வந்துட்டு எக்ஸ்டர்னல் பாடி கிளென்லினஸ், புற தூய்மை, தென் உணவு, அதுக்கப்புறமா மருந்து. ஸோ இந்த 3 விஷயங்கள் தான். இதில் ஏதாவது கெமிக்கல்ஸ் இருக்குமா, கெமிக்கல் ரிலேட்டட் ஏதாவது நமக்கு சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குமா அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு இயற்கை சார்ந்த மூலிகைகளோ இல்லை இலை செடி கொடிகள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ நம்ம எதுவுமே பயப்படாமல் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன்ஸ் யாராவது சித்த வைத்தியம் இல்லை இந்த மாதிரி மூலிகைகள் சார்ந்தவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னாலுமே கூட நான் இப்போ சொல்ல வர இந்த விஷயங்களை நீங்கள் 1-2 தடவை அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் தயவு செஞ்சு பண்ணாமல் இருந்துடாதீங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்டான புற தூய்மை, அதாவது எக்ஸ்டர்னல் பாடி கிளென்லினஸ்க்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டே கல்லுப்பு, நார்மல் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த சால்ட் பவுடர் அதை யூஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற அந்த கல்லுப்பு அதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். கல்லுப்பு, தென் விராலி மஞ்சளோட பொடி. இதை வந்துட்டு ரெடிமேட் பாக்கெட்ஸாகவும் கிடைக்கும். பட் அதை வாங்காதீங்க. இந்த குச்சி குச்சியாக நீட்டமாக இருக்கும் விராலி மஞ்சள் அப்படிங்கிறது. ஸோ அந்த மஞ்சளை வாங்கிட்டு நம்ம அரைச்சி பொடி பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அந்த விராலி மஞ்சள், தென் வேப்பந்தலை, கற்பூரவள்ளி, திருநீற்று பச்சிலை வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனல்லே வந்துட்டு வீடியோ இதை பற்றி போட்டிருக்கோம். அது எந்த அளவுக்கு இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்குது அண்ட் உடம்புக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு இந்த திருநீற்று பச்சிலையோட லிங்கே நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதையும் பார்த்து நீங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த திருநீற்று பச்சிலை இலை, தென் மாசிப்பத்திரி, அருகம்புல், அப்புறம் துளசி, ஆவாரம்பூ, தென் வெற்றிலை. ஸோ இந்த ஐட்டங்கள் தான் மெயினாக வந்து நம்ம புற தூய்மைக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு ஈக்குவலான போர்ஷன் நம்ம எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். இதை கொதிக்க வைக்கக்கூடாது. அந்த கொதிநிலை வர வரையும் வந்துட்டு ஹீட் பண்ணணும். அந்த கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது ஆஃப் பண்ணிடணும். தயவு செஞ்சு கொதிக்க வச்சிடாதீங்க. அந்த கொதிநிலை வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த சொல்யூஷனை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரிப்பேர் பண்ண இந்த சொல்யூஷனை வந்துட்டு ஒரு 24 ஹவர்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு 24 ஹவர்ஸ்க்கும் ஒரு தடவை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்.
அண்ட் இப்படி தயாரிக்கப்பட்ட இந்த தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம டெய்லியுமே குளிக்கும்போது குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியா ஒரு மக்கோ 2 மக்கோ வந்துட்டு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் ஃபுல்லா நனைகிற மாதிரி நம்ம கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கணும் குளிச்சதுக்கு அப்புறம் கடைசியா. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட வந்து நமக்கு சானிடைசர் மாதிரி தான். ஸோ ஒரு பாட்டிலில் வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றி கூட எடுத்துக்கோங்க. அண்ட் எடுத்துட்டு வெளியில் போகும்போது அப்பப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பியூரான க்ளீனான ஒரு கர்ச்சீஃப் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த தண்ணியை ஊற்றி நினச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு தடவை வந்துட்டு கண்ணுக்கு அடியில், மூக்கில், தென் வாயை சுற்றியெல்லாம் வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு தொடச்சிக்குங்க. ஸோ அந்த கிருமிகள் இருந்தாலும் வந்துட்டு அதை அவாய்ட் பண்ணும். அண்ட் தென் அதுக்கப்புறம் ஒரு சர்டைன் டைமுக்கு வந்துட்டு அந்த கிருமிகள் உள்ள என்ட்ராகாமலும் கொஞ்சம் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரையும் இதை வந்துட்டு ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ ரெண்டாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது உணவு. ஸோ உணவில் வந்துட்டு நம்ம தினசரி அன்றாட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வழியில் வந்துட்டு இந்த நான் இப்போ சொல்ல போகிற ஐட்டம்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது நீங்கள் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணுற சாப்பாடில் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் சரி, இல்லை இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோவிட்டில் தண்ணி எல்லாம் வந்து ஒரு ஐட்டம்ஸ் போட்டு நம்ம காய்ச்சி குடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி குடித்தாலும் சரி, பட் இதோட சத்துக்கள் வந்து நம்ம உடம்புல சேரணும், அவ்வளோதான். ஸோ அப்படிப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, மிளகு அதாவது குறுமிளகு, தென் சுக்கு, திப்பிலி அண்ட் நெல்லிக்காய். ஸோ இந்த 5 ஐட்டங்களை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் டெய்லியுமே ஏதோ ஒரு ஃபார்மில் எடுத்துக்கங்க. அதோட சத்துக்கள் உடம்புல சேர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய சொல்யூஷன் வந்துட்டு மருந்து. இந்த மருந்தில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மஞ்சள் கிழங்கு, குண்டு குண்டா ஒரு மஞ்சள் இருக்கும், அந்த மஞ்சள். நான் முன்னாடி சொன்னது விராலி மஞ்சள், அதுக்கும் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஸோ இந்த குண்டு மஞ்சள், அப்புறமா புதினா, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, அப்புறம் அருகம்புல், எலுமிச்சம்பழத்துடைய தோல், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன அளவு எடுத்து அதை அம்மியில மை போல அரைச்சி எடுத்துக்கணும். தயவு செஞ்சு மிக்சி இந்த மாதிரியான மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி அரைச்சிக்காதீங்க. இன்கேஸ் உங்ககிட்ட அம்மி இல்லை அப்படின்னா இப்போ மார்க்கெட்ல இந்த சின்ன சின்ன கல் ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்றையாவது அதை எப்படியாவது ஆர்கனைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ அதில் வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அரைச்சி எடுத்த இந்த மை என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன அளவு, அதாவது பெரியவங்களுக்கு வந்துட்டு ஒரு சுண்டைக்காய் சைஸ் அளவு, அண்ட் குழந்தைங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு அதில் பாதி அளவு, மேபி ஒரு குறுமிளகு சைஸ்னு சொல்லலாம். ஸோ பெரியவங்களுக்கு சுண்டைக்காய் அளவு அண்ட் சின்னவங்களுக்கு குறுமிளகு சைஸ் அளவு. ஸோ இதை வந்துட்டு ஒரு 72 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பை டிஃபால்ட் நம்ம எடுத்துக்கணும். இந்த அரைச்செடுத்த இந்த விழுதை வந்துட்டு 72 மணி நேரத்துக்கு ஒரு தடவை எல்லாருமே பை டிஃபால்ட் எடுத்துக்கணும்னு சொன்னேன். அதே சமயத்தில் இதை வந்துட்டு ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு 72 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ அதுலேயோ ஸ்டோர் பண்ணி வச்செல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு மெத்தடையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மருந்து எடுத்த ஆரம்ப கட்டத்தில் ஒரு சிலருக்கு சேராத மாதிரியே ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுது அண்ட் வயிற்றுப்போக்கு மாதிரியெல்லாம் ஏதாவது ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இந்த மருந்து எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிட வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸிக் வந்துட்டு வெளியேற்றி நம்மளுடைய உடல் உறுப்புகளை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு ப்ராசஸாக தான் இருக்கும். ஸோ பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரையும் வெளில போயிட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே கை கால் முகம் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தென் வீட்டுக்குள்ளார போனதும் ஒரு குளியல் எடுத்துருங்க. அது இப்பவே நம்ம அதுவும் இல்லாம இந்த உணவு முறைகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இம்யூனிட்டி லெவலை வந்துட்டு கொஞ்சம் ஹை லெவலுக்கு பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு விஷயங்கள் தான் இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே. அண்ட் இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம இந்த பிரச்சனைகள் வரும்போது அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஓவர் நைட்லலாம் வந்து நம்ம பாடியில் ரெசிஸ்டன்ஸ் நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாடியை ரெடி பண்ணுறதுக்கு எந்த விதமான கிருமிகளுடைய தாக்குதல்கள் இருந்தாலும் அதில் வந்துட்டு நம்ம பாடி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு இதாக தான் வந்துட்டு இந்த உணவு முறைகளை சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரையும் இதை நீங்கள் பார்க்குறவங்க பார்த்த உடனே இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இதில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஓகே, நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அண்ட் எனக்கு தெரிஞ்ச வரையும் இதை யார் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, எது பேஸ் பண்ணி சொன்னாங்க அப்படின்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற நிலைமையில இப்போ நம்ம இல்லை. ஸோ நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்கிற பல விஷயங்களை பார்க்கும்போதே இது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே புரியும். ஸோ அப்படி இருக்க ஒரு சிச்சுவேஷனில் நம்ம இப்போ சொல்லியிருக்கிற சிச்சுவேஷன் நமக்கு கேள்விப்பட்ட இந்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச எந்த விதமான பாதிப்புகளையும் கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நம்ம இம்யூனிட்டி பவரை டெவலப் பண்ணி நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இந்த பர்டிகுலர் வைரஸ்ல இருந்து தான் இல்லை இந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை இருந்து தான் அப்படின்னு மட்டும் இல்லாமல் காமனாகவே வந்துட்டு நமக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ முடிஞ்ச வரையும் நீங்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட் மினிட் வரையும் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து இதில் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு வேலிடாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது ஒரு சிறு துளியாவது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா
முடிஞ்ச வரையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே இதை வந்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதை எனக்காக நீங்கள் பண்ண வேணாம், என்னோட ரீச்காகவோ இல்லை என்னோட வியூஸ்க்காகவோ நான் உங்கள்கிட்ட கேட்கல. இந்த வீடியோவை பார்த்து ஏதோ ஒரு சிலரோட உயிர்கள் பாதுகாக்கப்பட்டது அண்ட் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அவங்க தற்காத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுவே வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் கேட்குறேன். ஸோ இதை வந்துட்டு எந்த விதமான அச்சுறுத்தலுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ இந்த வீடியோவை போட்டேன். ஸோ இருக்கிற ஸ்ட்ரெஸ்ல நீ வேற ஏன் இப்படியெல்லாம் வந்துட்டு சொல்லி பயமுறுத்துற அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஸோ பயமுறுத்துறதுங்கிறது வேற அண்ட் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்துப்போம் அண்ட் நம்மளை வந்து சேவ் பண்ணிப்போம் இப்போ இருந்தே அப்படின்னு சொல்றது வேற. ஸோ இது வந்துட்டு ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் சொல்ற ஒரு விஷயம் தான். இந்த தருணத்தில் என்னுடைய ஒரு மிகப்பெரிய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு யாருமே நம்மளை சுற்றி நடக்கிற இல்லை பார்க்குற கேட்குற விஷயங்களை வந்துட்டு மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு டிப்ரெஸ் ஆகிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு எந்த விதமான ஒரு தவறான முடிவுகளுக்கும் போயிட்டு உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. அண்ட் முடிஞ்ச வரையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட சந்தோஷமா இருங்க அண்ட் உங்க வீட்டில் இருக்கிறவங்களோட சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எல்லாமே வந்துட்டு சரியாகும். கூடிய சீக்கிரம் வந்துட்டு ஒரு நல்ல விடியல் நமக்கு பறக்கும். நாளை அப்படிங்கிறது யாருக்குமே எந்த காலத்திலுமே வந்துட்டு நிரந்தரம் கிடையாது. ஸோ நடக்கிற ஒரு விஷயங்களை பார்த்து தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அண்ட் முடிஞ்ச வரையும் எல்லார்கிட்டையுமே நட்பு பாராட்டுங்க. குரோதத்தை வளர்த்துக்க வேண்டாம். அண்ட் ஈகோ இல்லை எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி எதுவுமே வந்து யார்கிட்டையும் நம்ம காட்டிக்க வேண்டாம். எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாருக்கூடையும் நல்லபடியாக இருக்க முடியுமோ, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை வந்துட்டு டெவலப் பண்ண முடியுமோ, ஸோ அந்த வகையில் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் ஆராவை வந்துட்டு நம்மளை சுற்றி வளர்த்துப்போம். நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே தள்ளி வச்சுருக்கோம். என்னை பொறுத்தவரையும் வந்துட்டு இந்த உணவுகள் எல்லாம் மருந்தாக எந்த அளவுக்கு நமக்கு யூஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி கிட்டத்தட்ட இந்த பாசிட்டிவ் எனர்ஜிஸ் ஈக்குவலாகவே நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே ஓரளவுக்கு இதை நம்புவீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அண்ட் சாரி, இந்த வீடியோ வந்து நிறைய விஷயங்கள் சொல்லணும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லென்த்தியாக போயிருக்கலாம். ஸோ அதுக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. அண்ட் முடிஞ்சவரை இதில் இருக்க நல்ல விஷயங்கள் எடுத்துங்க. ஏதாவது தவறாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய ஒவ்வொரு ஷேரும் ஒரு உயிரை காப்பாற்றும் அண்ட் பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அண்ட் மீண்டும் வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பர்வான ஒரு வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் தென் ஃப்ரம் ரமேஷ். வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. பிகாஸ் யூ வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. பிகாஸ் யூ வாட்சிங். உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. டென்ஷன் ஆகாதீங்கண்ணே.